இப்படிதாங்க ஒரு வாட்டி என்ன நிம்மதியாக தூங்க விடுறதுல வேலை பார்க்க விடுறதுல இந்த மஸ்கிட்டோலேருந்து தப்பிக்கிறதுக்காக என்கிட்ட ஒரு பொருள் இருக்குன்னா உங்களால் நம்ப முடியல. இல்லை என்ன தானே கேட்குறீங்க? எஸ், இதுதாங்க. எஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொசு பிடிக்கிற ஒரு நவீன மிஷின். நவீன மிஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா கொசுமே இதே பிடிச்சி அதே கொண்டுடும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் தாங்க. இதை வந்து நீங்கள் நைட் தூங்கும் போது பிளக்இன் பண்ணிடுங்க. இது பிளக்இன் பண்ணால் போதும், இருக்கிற எல்லா கொசுவும் இதுக்குள்ள தான் மார்னிங் கிடக்கும். நீங்கள் ஆன் பண்ணோடனே இதை சுற்றி ஒரு ப்ளூ கலர் லைட் எரியுது பார்த்தீங்களா, அந்த லைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொசுலாம் ரொம்பவே அட்ராக்ட் ஆகுது. அது அட்ராக்ட் ஆகி உள்ளே வரும்போது அங்கே ஓடிட்டு இருக்க ஃபேனில் பட்டு கீழே விழுந்துது. இப்படி தான் இந்த மிஷின் இந்த மஸ்கிட்டோ எல்லாத்தையுமே கொல்லுது. நான் எம்டியாக வச்சுருந்தேன், இப்போ பாருங்கள் இவ்வளோ மஸ்கிட்டோ மாட்டி இருக்கு இந்த இதில். நான் இந்த ப்ராடக்டோட லிங்க் என்னோட ஃபர்ஸ்ட் கமெண்ட் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டை சொல்ல மறந்துடாதீங்க.